உரிங்க தனியா வேட்டையன் பாத்திருக்கியா? கர்ம கர்மா அஜித் படைய பழசு எப்பயோ வந்தது எப்படி நான் பாடுறது? ஏதாச்சும் ஹிட் ஆனா பாடலாம், ஹிட் ஆகாம பாடுறது. Hey guys, welcome to Morari Vlogs. இன்னைக்கு Morari Vlogsல most wanted video தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யார் யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காமிக்கும். எங்களையும் மதிச்சு எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு 4-5 பேர் வந்து இந்த வீடியோ பண்ணதா கேட்டாங்க. அதனால நாங்க எங்க 2 பேரும் பண்ண சொல்லி கேட்டாங்க. அதனால நாங்க இந்த வீடியோ பண்ணலான்னு வந்திருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும் நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க வீடியோக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சேலஞ்ச் வீடியோ உங்களுக்கு பண்ணணும்னு நாங்க பண்ணணும் நீங்க நினைச்சீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கேட்கிற சேலஞ்சை நாங்க பண்றோம். இப்ப என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்னேசிங் சேலஞ்ச் தான் பண்ண போறோம். என்னன்னு தெரியல, எங்களோட தும்மல் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த வீடியோ நாங்க எடுத்திருக்கோம். இதோட பார்ட் 1 பார்ட் 2 வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கும். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வீடியோக்குள்ள போயிடலாமா? இப்ப எப்படியோ ஒரு பொடி எடுப்போம், முக்குள்ள போடும், அது தும்மல் வரும். அதுல ஒரு சினிமா டயலாக் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு, ஃபுல்லா பேசி முடிக்கணும். அதுதான் வந்து இந்த வீடியோட கான்செப்ட். ஓகே இருங்கக்கா போட சொல்ல காமெடியா மூக்க வருவா. அப்படிதான் ஒரு பார்ட் 1 பார்ட் 2 போட்டு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. என்ன டைலாக்னு பாத்தீங்கன்னா, சிங்கத்தை போட்டோல பாத்திருப்பேன், கூண்டுல பாத்திருப்பேன், ஏன் காட்டுல பாத்திருக்கேன், கம்பீரமா வேட்டையாடி பாத்திருக்கியா? நல்லா உரியணும், உரிங்க மூக்குல வந்ததும் புரியணும். தும்மல் வரலையே, இனிமேதான் வேலை செய்யும். பழைய பவுடர் வேலை செய்யுது. சிங்கத்தை போட்டோல பாத்துருக்கேன், காட்டுல பாத்திருப்பேன், வீட்டுல தனியா வேட்டையன் பாத்திருக்கியா? சிங்கத்தை போட்டோல இன்னொரு பட்டி போடுங்க. இந்தாங்க எங்களுக்கு வந்து டைலாக்லாம் அவ்வளவா தெரியாது. பாட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்க பாட்டு பாடுறோம். விஜய் பாட்டு எதுனா ஒண்ணு பாடுங்க. விஜய் பாட்டு. நான் ரெடிடா வரவா அண்ணனா உங்களுக்கு சிங்கருக்கு திண்டாதப்பா. ஓகே நான் அடுத்தது எந்த ஆக்டர் பாட்டு வேணா சொல்லணும்ல. ஸ்லோவா வேலை செய்யுது போல பாட்டு. காயத்ரிக்கு நல்லா ஆண்டவா வெட்டிய போட்டு தாண்டவா ஒரே காதல் போய் சாந்தல ஒரு காதல் இல்லையா தாவணி போட்டா சல்வார் பாடிட்டேனா? விஜய் பாட் விஜய் சூர்யா பாட். படம்
ஒசாரான பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிறேன் காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு. சூர்யா ஃபேன் பார்த்தாங்கன்னா எதுக்கு போட்டு பாட்டு கூட மறந்துச்சு. சரி வேற பாட்டு பாடவா? ஏய் இனிமே மேடையில எங்கயாவது பாடுறத பார்த்தேன் காலை உடைச்சிருவேன். யோ தள்ளியா அப்படியே பாடனாலும் பாத்ரூம்ல போய் பாடுறீ. ஏய் அங்க கூட பாடிடாதீ தண்ணி வர. கைய வச்சு மூட்டு ரொம்ப கொட்டாம எரியுது. எனக்கு சொல்லுங்க. எம்ஜிஆர் படத்துலவா? அது நம்ம எல்லாரும் எழுந்துட்டு இருக்க விஜயகாந்த் சாங் பாடு. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச கர்ம கர்மா. ஐயோ சளி ஊத்துது. அவுட்டனே ஒத்துக்கிறேன். எவ்வளவு பாட்டு இருக்கு அவருக்கு. நம்ம அடிக்கடி கூட ஒரு ஃபேமிலி சாங் போடுவோமே. எங்கள் வீட்டில் எல்லாம் நானும் கார்த்திகை, எங்கள் வீட்டில் என்றும் இல்லை தேய்பிரை. பாட்டு ஒரு மாதிரி கொடகாய் மூக்குள்ள யாருடைய பாட்டு? அஜித் பாட்டு. அஜித் பாட்டு எதுவுமே தெரியாது எனக்கு. கண்ணுல வேற பாட்டு அடிச்சு போல எரியுது கண்ணுல. தும்பலே வரமாட்டேங்குது. ஐயோ ஐயோ எனக்குலாம் போட்ட உடனே வருது. பாடுங்க பாடுங்க. பாருமா அஜித் பாட்டு தான் கட்டுறது. எனக்கு தெரியல. தீபாவளி தலை தீபாவளி, தீபாவளி தலை தீபாவளி அப்படி கூட எனக்கு தெரியாது. அஜித் பாட்டு தானே அது. விஜய் பாட்டு பாட சொன்னா டக்குனு அஜித் பாட்டுன்னோடனே லேட்டா வருது. விஜய் படம் இப்ப வந்துச்சு, அந்த பாட்டு நல்லா ஹிட் ஆச்சு தெரிஞ்சிச்சு. அஜித் படம் பழசு எப்பயோ வந்தது. எப்படி நான் பாடுறது? எல்லாத்தையும் ஹிட் ஆனா பாடலாம், ஹிட் ஆகாம பாடுறது. ஐயோ ஐயோ ஏதோ ஃபேமஸான பாட்டு இது. எங்க குழந்தைங்க எல்லாம் எப்படி கேட்பாங்க, நான் ரெடி தான் வர பாட்டு தான் எங்க வீட்டுல கேட்பாங்க எங்க பசங்க. அதனால எனக்கு தெரியுது. அஜித் பாட்டை வீட்டுல ஓடுனதே இல்ல டிவி. இது வந்து கம்பெனிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இது ஜஸ்ட் ஃபார் ஃபன். ஓகே, ஃபன்னா எடுத்துக்கோங்க. உண்மையாவே ஃப்ரெண்ட்ஸ் எங்க வீட்டுல வந்து அஜித் பாட்டு நாங்க கேட்டது யாருமே இல்ல. ஏதோ இவ இருக்க காயத்ரி மட்டும்தான் அஜித் ஃபேன் எங்க வீட்டுல. மத்த எல்லாமே கேட்டாங்க. எங்க வீட்டுல கலாய்க்கும் போதே அஜித் ஃபேன் சொல்லிட்டுதான் அவங்க கலாய்ப்பாங்க. இன்னொன்னு அவன் வந்து எப்பவுமே வந்து இப்ப நீங்கதான் சொல்லணும். கார்த்தி சாங். எந்த கார்த்தி? சிவகுமார் சார் பையன். அப்படியே போட்டனா
மழைடா அனலா சிரிச்சா புயல் மாறி மாறி மழையடி மனசுக்கு குழப்பிடிக்க வானோ ரெண்டாச்சு கர்ம கர்மா நாட்டு காத்தால மழை கூட சூடாச்சு கொலை நீக்கி யாரோ என் மனச திருட சும்மா வெளில கூட இப்ப மழை பெய்து போய் டான்ஸ் ஆடுப்போம். உண்மையிலே மழை பெய்யுது. மழை கர்ம கர்மா மழைதான் பெய்து பார்த்தா நம்ம குறுக்கலாவே மழை பெய்யுது. நிறைய வாட்டி பெய்யுது. இப்ப நாலு தனுஷ் பாட்டு இந்த மாதிரி தனுஷ் நான் பிடிக்கும். எனக்கு எப்படி தெரியும்னா சாம் கலாய்ச்சிட்டே இருந்தான் தனுஷ் தனுஷ்ன்ட்டு. நமக்கு விஜய் பாட்டு பிடிக்காது, விஜய் பிடிக்காது, தனுஷ் பிடிக்கும். எங்க வீட்டுல ஒவ்வொரு ஃபேன் ஒருத்தருக்கு பாலனாக்கு சூர்யா அப்படி ஐ மீன் அவங்க ஹஸ்பண்ட் பாலனாக்கு எப்பவுமே வந்து சூர்யா ஃபேன். நாங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு. விஜய பத்தி எதனா பேசிட்டே இருந்தா அருண் காலையில இருந்து போகும்போது முதல்ல சோப் ஆயிடும். அருண் அதுக்குள்ள எதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பாட்டு பாடலாம். பெண்ணாக உருவானதோ என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ ஒரு நாளில் பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுவே ஒரு நிமிஷம் திண்டாடுவே. பாட்டு வர மாட்டேது. பாட்டு வரல, மூக்குல இருந்து அந்த பொடிதான் வருது. சிவகார்த்திகேயன் சார். சிவகார்த்திகேயன் பார்க்காத பார்க்காத மங்க நிலாவில தங்க அத கேட்கும் போதெல்லாம் என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும். ஐயோ பார்க்காத நீ பார்த்தா பறக்கிற பாத மறக்கு பேச்ச குறைக்கிற சட்டு நானே காசிருக்கிற நாக்க கடிக்கிற சோக்கா நடிக்க பட்டுதான் இந்த ஒரு பார்வை யாரு நானு பாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோ பாக்குறீங்க, நீங்க மட்டும் பாக்காதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க லைக்கும் பண்ணுங்க, எங்களுடைய வீடியோ போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த சேலஞ்ச் மாதிரி உங்களுக்கு நிறைய சேலஞ்ச் ஏதாச்சும் பண்ணணும், நாங்க பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு கண்டிப்பா அந்த வீடியோவை போடுறோம். ஓகே, இந்த வீடியோ போட்டதே வந்து அந்த சப்ஸ்கிரைபருக்காக தான். பேச்சு வர மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் வந்து இதுவா பேசிட்டோம், இப்போ வந்து பேச்சு வர மாட்டேங்குது. அந்த சப்ஸ்கிரைபருக்காக தான் போட்டோம். அந்த சப்ஸ்கிரைபர் இப்போ ஹாப்பியா இருப்பாங்க. தேங்க்ஸ். உங்களோட சப்போர்ட் இன்னும் எங்களுக்கு நிறைய தேவை. தேங்க்யூ so much. Until then, bye from Gayatri Vardi.